ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். நிறைய பேருக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி ஒரு காக்டெயில் வச்சுருக்கோம் பெட்டாக. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டயட் ஃபாலோ பண்ணுறோம். எல்லா காக்டெயில்ஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும் ஸ்ப்ரவுட்ஸ் கண்டிப்பாக வைங்க. அண்ட் ஸ்ப்ரவுட்ஸோட கார்னும் கண்டிப்பாக வைங்க. நல்லா குளிர்காலத்துக்கு கார்ன்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. தென் நான் கேப்சிகமும் ட்ரை பண்ணேன், கேப்சிகம் சாப்பிட்றாங்க. ப்ளஸ் கட்டில் போனுமே வைங்க. நீங்கள் கேஜ்குள்ளே வச்சிட்டிங்கன்னா அவங்க மாதிரி எப்போ தோணுதோ சாப்பிடுவாங்க. தென் என்னோடய பீக்காச்சு வந்து பார்த்திங்கன்னா உடச்சக்கல்ல ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் சீட் மிக்ஸ் மேண்டட்ரி, குட் குவாலிட்டியான ஒரு சீட் மிக்ஸ் வாங்கி வைங்க. ப்ளஸ் வார்ம் வாட்ரு டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் கொடுங்க. 2 வாட்டி மாற்றினா ரொம்ப நல்லது. நைட் தூங்கும் போதும் கேஜ் சுற்றி இந்த மாதிரி கொசு வலை பிளாங்கெட் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் கைஸ்.